கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக அவங்க ஆதரவு வந்து தாங்க. வடிவுக்கரசி அம்மா வந்து அபிராமி அம்மாட்ட ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்துடுங்க சரிங்களா, இங்கே போட்டி பந்தயம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம வீட்டில் கொலு வைக்கிற ஃபங்க்ஷன் சிறப்பாக வந்து வைப்போம். அதில் நீங்கள் எல்லோரும் கலந்துக்கிட்டு அந்த வைர நெக்லஸை யார் ஜெயிக்கிறாங்கன்னா பார்ப்போங்கிற மாதிரி அதிரடியாக வந்து வடிவுக்கரசி வந்து பேசுகிறாங்க. அம்மா தம்பி வருவானா? தம்பி வரதான் செய்வான். அவனுக்கு தான் பொண்ணு இருந்துச்சு. அந்த பொண்ணை கார்த்திக் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டான். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். தம்பி வராமல் இருக்க முடியுமா? அப்பா எங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்பா தானே வடநாட்டுக்கு போயிருக்காப்புல. அவர் கூடிய சீக்கிரம் நீங்கள் இருக்கும் போதே வந்துடுவாங்க கொலு வைக்கிற ஃபங்க்ஷனுக்குள்ளேயே. நீ வா, கிளம்பி வா சரியா? ஏமாத்திர மாட்டிய? இல்லைம்மா கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டோம்மா. 2 வருஷம் கழிச்சு உங்களை பார்க்க போகிறோம்ல, வந்துடுறோம்மா அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. கார்த்தி வந்து சாப்பிட்றதுக்காக வந்து டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து அபிராமியம்மா இது மாதிரி ஆயில் இதெல்லாம் பிடிக்கவே இல்லை, எதுக்கு தான் தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் சமைக்கிறீங்கன்னு தெரியவே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து சாப்பாடு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குன்னு சைகை மூலியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை நம்ம அபிராமியம்மா பார்த்துட்டாங்க. கார்த்தியும் தீபாவும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. கண்ணுக்குள்ளேயே அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம பையன் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் அது போதும். இருந்தாலும் என்ன பண்ணுறது? சரி கார்த்தி இங்கே பார்க்குறியா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதான் நான் பார்த்துட்டேன்னு சொன்னேன்ல, சாப்பாட்டில் கவனம் இருக்கணும் தட்டில் சரியா, வேறு எங்கேயும் கவனம் இருக்கக்கூடாது. ஆமாம் பொண்ணு மாப்பிள்ளை இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, அவங்களுக்குள்ள ஒத்துமையாக அணுநியம் வரணும்னா இப்படி தானே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதில் மட்டும் வயிறு எரியத்துக்குன்னா வந்துருவாங்கிற மாதிரி மீனாட்சி வந்து அதிரடியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து பாட்டி வீட்டுக்கு போகிறோம். அம்மா பாட்டி வீட்டுக்காம்மா? என்னம்மா சொல்கிற? ஆமாம்ப்பா கூப்பிட்ருக்காங்க, நவராத்திரி வருதில் கொலு வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்குது, நம்ம போகணும். நான் வரலைங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது நீ வரலையா? உன்னை யார் கூப்பிட்டா? நம்ம எல்லாரும் தான் போகிறோம் சரியா, எல்லாரும் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கள். நாளைக்கு விடிகிற பொழுது நம்ம அங்கே தான் இருக்கோங்கிற மாதிரி அதிரடியாக பேசுகிறாங்க. வில்லேஜுக்கு போய் எவ்வளோ நாள் ஆச்சு? கார்த்திக் வில்லேஜ்னால் ரொம்ப பிடிக்கும்ல? ஆமாம் இவனுக்கு வில்லேஜ் பிடிக்கிறதுனால தானே இங்கே வந்து தீபாவெலாம் வாழ்கிற முடி ஆயிடுச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம அபிராமியம்மா. சரி எப்போ கிளம்புறோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நம்ம கிளம்பணும், இப்போயே வந்து திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்கிறேன். கார்த்தியும் தீபாவும் ரூம்குள்ளே வராங்க. 2 பேர் க்யூட்டாக அழகாக வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கையை பிடிச்சிட்டு வேற கூட்டிகிட்டு போகிறானே, எதுக்காக கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வரீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? எல்லாரும் இருக்காங்க சார், எல்லாரும் இருக்காங்கங்கிறதெல்லாம் ஓகே தான் சார், ஆனால் ரூமுக்கு வர வரைக்கும் யாரும் பார்க்கலையே, அப்போனா அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என் மனசை கூடிய சீக்கிரம் மாற்றிடுவீங்க போல இருக்கே. ஆமாம் மாற்றுறதுக்கு தானே நான் போராடுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் தீபாவும். இது எல்லாத்தையும் வந்து மீனாட்சி வந்து க்யூட்டாக வந்து பார்க்குறாங்க. 2 பேரும் ஒத்துமையாக இதே மாதிரி இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் சொல்லிட்டு கார் எடுத்துடுறாங்க. அந்த ஊருக்கு வராங்க. அபிராமி அம்மாவுக்கு சின்னதாக ஒரு குழப்பமாகவே இருக்குது. தம்பி பார்த்தானா நிச்சயம் வந்து கொஞ்சம் திமிரா கத்துவான். என்ன பண்ணுறது, அவன் ஆல்ரெடி அவ்வளோ கோவக்காரன். அவன் பொண்ணை வந்து கேட்டிருந்தான். அப்படி இருக்க சூழ்நிலை நம்ம சீமையில் வந்து பொண்ணு எடுக்கிற மாதிரி தகுதி தராதெல்லாம் அவன் பொண்ணோட அதிகமாக இருந்தாலும் சரின்னு நம்மளை புரிய வச்சுக்கலாம். இப்போ அதை விட கம்மியாக தான் தீபா வந்து நிறத்துலையோ மற்ற எல்லா விஷயத்துலையும் அறிவிலையும் இருக்கா. அப்படி இருக்கும்போது என்ன நினச்சிட்டு இருப்பான் அவன், ரொம்ப சத்தம் போடுவானேங்கிற மாதிரி அபிராமி அம்மா யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த வில்லேஜுக்கு வந்துடுறாங்க. பிரம்மாண்டமான வீடு டாப் ஆங்கிள்லேருந்து காட்டுறாங்க. கிட்டத்தட்ட வந்து 100-150 ரூம் இருக்கும் போல இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த வாசலில் வந்து காரை வந்து நிப்பாட்டுறாங்க. இவ்வளோ பெரிய வீடா? ஏய் இது ஒன் ஆஃப் த சின்ன வீடு தான் எங்கள் அம்மாவுக்கு சரியா, இதை விட பல மடங்கு வீடெல்லாம் பெருசாலாம் எங்கள் அப்பாவும் அம்மா வச்சுருக்காங்க. ஜமீன்னா சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் வீட்டை சுற்றி பார்க்கணுன்னாலே 2 நாள் தேவைப்படும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இது எத்தனை ஏக்கர் இருக்கும்? ஏன் இவன் வந்து பயிர் எதுவும் நடப்புறியா இல்லை நாற்று நடப்புறியாங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. தம்பி வந்து ஏற்கனவே வந்து நவராத்திரி ஃபங்க்ஷனுக்கு வந்து வந்துட்டாங்க போல இருக்கு. அந்த வீட்டில் அபிராமி அம்மா கலக்கத்தோடையே வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க தம்பி வந்து வீட்டில் உட்காந்துட்டு இருக்கப்ப இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. ஐயா அபிராமி அம்மா மொத்த குடும்பத்தோடு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அச்சச்சோ இப்போ என்ன பண்ணுறான்னு பாரு, இந்த வீட்டுக்குள்ளே அவனால் வர முடியுமா இல்லை வரதான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வேக வேகமாக வராங்க. அவங்க தம்பியை பார்த்தோன்னா பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. அம்மாவும் தம்பியும் ரொம்ப நாள் கழித்து சந்திச்சுக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க பொண்ணை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தீபாவை கல்யாணம் பண்ணனால அவங்களுக்கும் அம்மாவுக்கும் சண்டை சச்சரவு வரத்துக்கு அதிகபட்சம் ஆகும். நம்ம தான் நம்ம மாமா கிட்ட வந்து விட்டு கொடுத்து பேசணும். மாமா நல்லா இருக்கீங்களா? கார்த்தி நான் உங்ககிட்ட பேசலை, உங்கள் அம்மா கிட்ட பேச வேண்டிய கணக்கு தீர்க்க வேண்டிய கணக்கெல்லாம் நிறையா இருக்குது. என்ன மாமா எப்போதும் வந்து நீங்கள் கோவப்படுற அளவுக்கு அன்பா பசமாக நடந்துப்பீங்க, இப்போ என்ன எப்படி இருக்கீங்க? அதெல்லாம் இருக்கட்டும், என் பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல இப்போ வேறு ஏதோ ஒரு பொண்ணு இருக்கா. தீபா ஒன்றை தான் சொல்கிறா, அந்த பொண்ணை நான் பார்த்தே ஆகணும். என் முன்னாடி வந்து வர சொல்லு. நட்சத்திராவை கல்யாணம் பண்ணியிருந்தா நான் தாராளமாக முன்னாடி நின்று காட்டியிருப்பேன். இப்போ இவன் தான் என் மருமகன், என்னால் எப்படிடா வாய் வார்த்தையாக சொல்ல முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. தீபாவை பார்த்துடுறாங்க. தீபா தான் கார்த்தியோட மனைவியா?
அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சொல்ல போறான்னு தெரியலங்கிற மாதிரி அபிராமி அம்மா குழப்பத்தில் இருக்காங்க.